இணை ஃப்ரீ அடாப்ஷனில் நம்மளோட ஃபாலோவர்கிட்ட ஒரு 2 வயசேயான ஒரு ராட்வீலர் டாக் வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகருக்கு நியர்பையில் தான் இருக்குது. கடைசி வரைக்கும் நல்லா கேர் பண்ணி பார்க்க முடியும் அப்படின்னு ஆர்வமாக இருந்தீங்கன்னா, அவங்களோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில் கொடுத்துருக்கீங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு அடாப்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த டாக் என்னென்னா கொஞ்சம் அக்ரெசிவான கேரக்டரு. அதாவது என்னென்னா கோழி, மாடு, ஆடு இதுகளை கண்டாச்சுன்னா ரொம்ப ஒரு அக்ரெசிவாக இருக்குது. அதனால் என்னென்னா வேறு தோட்டத்தில் சும்மா அப்படி விட்டு வளர்க்குறதுக்கோ அந்த மாதிரி எதுக்குன்னா மட்டும் நீங்கள் அடாப்ட் பண்ணுங்கள். இன்னும் ஃப்ரீ அடாப்ஷனில் ராட்வீலர் டாக் கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க.